இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். இது வந்து எங்கள் பாட்டிக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட். எங்கள் பாட்டி வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கசின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பிளேஸ் சொல்லி நீங்கள் வந்து அந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஒரு 2 கண்டிஷன் வேற போடுறாங்க. என்னன்னா, போகிறப்போ நீங்கள் வந்து நைட் டைமில் தான் போகணும். அதுவும் அங்கே போகும்போது யாரையும் கூட வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது. நீங்கள் மட்டும் தனியாக அங்கே அந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஏன் யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு பர்சன் வந்திருக்காங்க. ஊருக்காரங்க வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, புதையல் இருந்திருக்கு, இந்த இடத்துல புதையல் இருந்திருக்கு அப்படின்னு வந்து பூதங்கள்லாம் வந்து சில சிக்னல்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு நிறைய ஸ்டோரிஸ் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்னா அங்கே வந்து ஒரு எம்டி பிளேட் மட்டும் இருந்திருக்கு. புதையல் இருக்கும்னு பார்த்தா அங்கே வந்து வெறும் எம்டி பிளேட் மட்டும் இருக்கு. ஸோ இவங்களுக்கு செமையான ஷாக்.